ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பாருங்கள், நம்ம மஸ்கிட்டோ பேட்டில் ஆன் பண்ணாலுமே அந்த புஷ் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது பாருங்கள் இண்டிகேட் வந்து ஆன் ஆகலை. இது வந்து பேட்ரி ப்ராப்ளம். ஸோ பேட்டரியை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம கையில் பிடிக்கக்கூடிய அந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஸ்டார்ட் ஸ்க்ரூனால ஸ்டார்ட் ஸ்க்ரூ எடுத்துகிட்டு ஒன் பை ஒன்னாக எல்லா ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணி ஆல்மோஸ்ட் எல்லா மாடலுமே இந்த ஹேண்டில் பிடிக்கிறதுல உள்ள இருக்க எலக்ட்ரானிக்ஸ் போர்டு பேட்டரி இருக்கும். பாருங்கள், புஷ் பட்டன் கூடிய அந்த கவரையும் ஆன் ஆஃப் சுவிட்ச் கவரை ரிமூவ் பண்ணிட்டு அந்த போர்டரை தூக்கி விட்டுட்டு பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி கொடுத்தோம். அந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட் பேட்டரி. அந்த ஓல்டு பேட்டரி ரிமூவ் பண்ணிட்டு நியூ பேட்டரி சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து எம்எரி போட்டு லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு சால்ட்ரிங் பண்ணினா நல்லா வந்து குயிக்காக சால்வ் பண்ண முடியும். பாசிட்டிவ் சைடு வந்து ரெட் ஒயரையும் ஆப்போசிட் வந்து பிளாக் ஒயரையும் சால்ட்ரிங் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு சால்ட்ரிங் பண்ணிட்டு அந்த உள்ள பேட்டரி இன்சர்ட் பண்ணக்கூடிய இடம் கொஞ்சம் லூஸாக இருக்கனால டபுள் சைடு ஸ்டிக்கரை யூஸ் பண்ணி சேஃபாக உள்ளே வச்சு லாக் பண்ணியாச்சு. கவரை க்ளோஸ் பண்ணும்போது சைடில் எதுவும் வயர் வெளியே இருந்துச்சுன்னா வயர் வந்து கட் ஆகிற சான்சஸ் இருக்குது. அதனால் வயரை சேஃபாக உள்ளே வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக எல்லா ஸ்கூலும் லாக் பண்ணி டைட் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஆன் பண்ணி புஷ் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது பாருங்கள் இண்டிகேட் ஆன் ஆகுது. பவரும் நல்லாவே இருக்குது. நியூ பேட்டரி சேஞ்ச் பண்ணும்போது ஒரு 2 hours சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கங்க.